رمضان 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 يا حبيب رمضان رمضان ليتك دوما قريب فيك 2026 on the occasion of the holy month of Ramadan, provided street lights for Belmont Street Mosque in Pudhukada area. Sponsored by Hussain Rashad Janaza Foundation and Education. Founder Executive President Mr. MRM Hussain, nickname Hussain Bolt. அந்த ஸ்டார் கிட்ட போட போறீங்க அந்த ஒசகைக்கு ஸ்டார் அதுக்கும் போட்டு அதுக்கு ஒசகையும் போடுறது அதுக்கு ஒசகையும் போடுங்க அதான் பிரச்சனை எங்க அதுக்கு ஒசகா அப்போ சுவிட்ச் வைக்க போறீங்க என்னைக்குண்ணா ரெண்டு சுவிட்ச் போடுறீங்களா ஒன்றா ரெண்டு சுவிட்சா ஒரு சுவிட்சா ஒன்று ஓ இவர்கிட்ட பாரம் கொடுத்தா சரி இல்லை சுவிட்சை எங்கே நீங்கள் போடுறோம் சுவிட்சை எங்கே போடுற பள்ளிக்கு சுப திறந்த பிறகு உங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுங்க நல்லா அது நல்லா இன்றைக்கு 4ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 அப்துல்லா ஸ்லிப்பு பள்ளிக்கு நாங்கள் வாய்ப்பு போடுவோம் நம்ம 15லேருந்து நூறாசி அம்மாக்கா ஸ்பான்சர் பண்ண வச்சாரு வாழைங்க என்ன கதை சரி இப்போ பள்ளிக்கு பர்மிஷன் கிடைக்கும் අලුත් වැඩ ගාඩ් රූම් එක දැන් අපේ අලුත් වයිස් මාත්‍ය ඇවිල්ලා ඔක්කොම ටික මේවා හැදුවා මේ ඔක්කොම ගාලා තින් ගාලම් දාලා ඩිවිෂන් උත් දෙනවා ඉස්සෙල්ලා මෙතනට එන්න බෑ ඔක්කොම මේ වලවල් මේ දැන් ඔක්කොම ලස්සනට හදලා තියෙනවා මේක අලුත් වැඩ ගාඩ් රූම් එක මේ දැක්කනේ මේ දාලා වයිස් මාත්‍ය කාමර මේ ඔක්කොම හොඳටම සුද්ධ කරලා තියෙන්නේ මේ අවසලට සෑන්ඩ් මාංශය වෙනවා මම දැකලා තියෙනවා කිසිම පාරේ තමයි ඊට කාමරේ AC එකකුත් නැහැ මොකද නැහැ AC දාන්න කියලාත් මම දැම්මේ නැහැ මේවත් ඇයි ඉතින් හොඳටම වැඩ කරගෙන ඉන්නේ දැන් තීන්ද ගන්න යනවලු මේක කලින් මේ කාමර ඔක්කොම සුද්ධ කරනවා ඔක්කොම සුද්ධ කරලා මේ දැන් තියා ලස්සනට තියෙනවා මේක පේන්නකොට මහජනක එන්ට්‍රියක් දාන්න ආවත් අර එන්ට්‍රන්ස් එක දැන් ලස්සනයි ප්‍රාර්ථනා කරනවා මේ වයිස් මාත්‍යත් ඉන්ෂාල්ලා සාදර දවසකට SP වෙන්න. සලාම් අලයිකුම් හුසයින් බෝල්. සලාම් අලයිකුම් වරහමතුල්ලාහි වබරකාතුහු මම හුසයින් බෝල් කතා කරන්නේ කතා පිටවට අද මේ නාටකයේ යාළුවෝ දිනේ හවුලා 4 වෙනිදා 3 වෙනි මාසේ 2026 අලුත් පෙර ගාඩ් රූම් වලට මේ ෆ්ලෝර් පේන්ට් ඉවර මේක හුසයින් රෂාඩ් ජනාදා ෆවුන්ඩේෂන් සවරදී අපේ ගානේ මේක දෙනවා මේ ඔක්කොම මේ කරන්න වයිස් මාර්කට් පාර දෙනවා දැන් ඉන්නේ වයිස් මාර්කට් හොඳටම වැඩ කරනවා පොලිසිය ලස්සනට පිරිසුදුෙන් තියාගන්නවා ඉන්ෂාල්ලා මේක තමයි ෆ්ලෝර් පේන්ට් पर गार्ड මේකට ඔක්කොම දාන්න ඕ යෝෂිමාත්‍යා මෙන්න පේන්ට් එක Jalan tu pada paint aja. Pak Dona Mandano dan terlebih itu dekat lagi ini. Mana jalan paint aja. Liter deh kakak. Boleh.
அது எங்கே அது ஒசக்கை டூம் போட இல்லையா ஒசக்கை டூம் அதுக்கு இவ்வளோ இப்போ போறீங்க ஒசக்கை என்ன ஒசக்கை ஏறணும் என்ன சரி சார் எல்லாம் சாப்பிடும் அதுக்கு போட்டுவிட்டு அதுக்கு ஒசக்கை போடுவோம் சிலது தான் நடுவில் மிஸ் ஆகிக்குது அது கொஞ்சம் பார்த்து போட்டுருங்க அந்த சந்திக்கு போடு இல்லையா அந்த சந்திக்கிட்டே கட்டாயமாக போட்டு பைக் கொடுத்தா போடுவாங்க எல்லாரும். எது பைக் கொடுத்தா எல்லாம் கொடுத்தா எல்லாம் கொடுத்தீங்க. ஓ ஸ்பான்சர் பண்ணுறோம் நூறுரூவா அமெரிக்கா பா ஃபேமிலியால் ஸ்பான்சர் எல்லாம் எல்லாம் 6 எவ்வளோ 6. السلام عليكم ورحمة الله وبركاته. Hussein Rashad Janada Foundation Executive President founder. நூறுரூவா அமெரிக்கா பாவால் பண்ணுறாங்க. பதினஞ்சாம் நோம்புலேருந்து இந்த பள்ளிக்கு இன்ஷா அல்லாஹ் டெக்கரேஷன் செஞ்சோம். இது லைஃப் டைம் போகணும், வருஷம் போகணும் இன்ஷா அல்லாஹ். வருஷம் கிராமம் மற்றும் இன்றைக்கு 4ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 நவம்பர் 15லேருந்து புதுக்கடை பள்ளிக்கு நூறாசி அமெரிக்கா அவங்களோட பேச்சு பேர் அவங்களோட ஃபண்டில் செய்கிறோம். இந்த பப்ளிக் ஃபண்ட் அவங்களுக்கு நாங்கள் சேர்த்து இருக்கிறோம். எங்கள் ஹேத்தில் கூட இதை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாம் இது அப்துல் ஹமீத் ஸ்ட்ரீட் அப்படியே நாங்கள் டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். இதுதான் ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட் டைம் இப்படி டெக்கரேஷன்.